வெல்கம் டு நலபாக விருந்து. இன்னைக்கு ஒரு கஷாயம் ரெசிபி தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது ஒரு கோல்டு காஃப் கஷாயம். நீங்கள் சளி, ஜுரம், இருமல், தும்மல் எதுவாக இருந்தாலும் இந்த கஷாயம் நீங்கள் போட்டு குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்தி. சின்ன வயசு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அதை குடிக்கலாம். ஸோ இது எப்படி செய்யலாம் அண்ட் இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குங்கிறதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்கலாம். தனியா ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி ஒரு 1 இன்ச்சு சைஸில் இஞ்சி எடுத்து தோல் சீவி வச்சுருக்கேன். அண்ட் இங்கே கொஞ்சம் துளசி எடுத்திருக்கேன். துளசி பார்த்திங்கன்னா விட்டமின் சி கண்டென்ட் ஜாஸ்தி. ப்ளஸ் இங்கே ஓமவல்லி தழை, கற்பூரவல்லி தழைன்னு சொல்லுவோம். ஸோ கற்பூரவல்லி செடி. ஸோ துளசியும் கற்பூரவல்லியும் உங்கள் வீட்டில் எப்பயுமே செடி வளர்த்து வச்சுக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். தாலிசாதி சூரணம்னு ஒரு சூரணம் ஆயுர்வேதிக் கடைகளில், சித்தா அந்த மாதிரி கடைகளில் கிடைக்கும். ஸோ இந்த தாலிசாதி சூரணம் எதுக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு நாள் ஃபுல்லாகவே இந்த நாங்கள் யூஸ் பண்ணுற தினமும் சூரணம்னால நாங்கள் தினமுமே சாப்பிட்டுட்ருப்போம். இப்போன்னு இல்லை, முன்னாடியிலேருந்தே நாங்கள் அந்த ப்ராக்டிஸில் தான் இருக்கோம். நான் அதையும் உங்களுக்கு ஒரு நாள் தனி வீடியோவாக காட்டுறேன். ப்ளஸ் மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இப்போ அந்த துளசியும் கற்பூரவல்லி தழையும் நம்ம ஆஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ கற்பூரவல்லி தழையும் சரி, துளசியும் சரி, எப்பயுமே சளிக்காக இருக்கட்டும், காஃப்காக இருக்கட்டும், இல்லை தும்மலாக இருக்கட்டும், ஜுரமாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மெடிசினல் ஹெர்ப் தான் இது. ஸோ கற்பூரவல்லி தழை தான் ஆரிகானோ, இந்த துளசி தான் பேசில் லீவ்ஸ். ஸோ நம்ம ஸ்டைலாக நிறையா இப்போ பீட்சாலெலாம் ஆரிகானோலாம் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது என்னங்கிறது நிறைய பேருக்கு என்னன்னே தெரியாது. அது இந்த கற்பூரவல்லி தழை தான் ட்ரைடு கற்பூரவல்லி தழை தான் ஆரிகானோ. ஸோ இதெல்லாம் ரொம்ப கோல்டுக்கும் காஃபுக்கும் அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். இந்த கொரோனா டைமில் நம்ம இந்த மாதிரியான கஷாயங்கள் போட்டு குடிக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த தாலிசாதி சூர்ணத்தில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் இது. ஸோ தாலிசா அப்படின்னா தாலிசா பத்திரின்னு ஒன்று சொல்லுவாங்க. மாரிச்சானா மிளகு, அப்புறம் இதில் திப்பிலி இருக்குது, சுக்கு இருக்குது, அப்புறம் வம்சலோச்சனாங்கிறது ஒரு பேம்பூ டைப் ஒன்று, அப்புறம் ஏலக்காய், லவங்கப்பட்டை இருக்குது, அப்புறம் சர்க்கரை இருக்குது. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த தாலிசாதி சூரணம். ஸோ சுக்கு, மிளகு, திப்பிலி இது இருந்தாலே நமக்கு இந்த கோல்டு, ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கும். பட் இதில் எல்லாமே நமக்கு அடிக்குவேட்டாக சேர்ந்து கலந்து இருக்குது. தினமுமே நம்ம இந்த சூர்ணம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புல சளி சேராது, கபம் இருக்கவே இருக்காது. அண்ட் இதெல்லாம் இந்த மேக்ஸிமம் இந்த தாலிசாதி சூர்ணத்தில் இருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே உங்களுக்கு கபம், வாதம்லாம் எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கக்கூடிய சூர்ணம் அது. ஸோ அதையும் நம்ம கண்டிப்பாக இந்த கஷாயத்துக்கு தேவை. அண்ட் இப்போது நான் ஒரு தட்கா பேனில் அந்த தனியாவையும் மிளகையும் லைட்டாக வறுத்துக்கிறேன். ஏன்னா நான் ஒரு குட்டி உரலில் போட்டு இடிக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில் வேணாலும் இடிச்சுக்கலாம். ஸோ நான் இது லைட்டாக ஹீட் பண்ணிட்டு இடித்தோம் அப்படின்னா நல்லா அது க்ரஷ் பண்ண வரும். அதுக்காக நான் இதை ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு இதை தவிர அதிமதுரம் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாம், சித்திரத்தை வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் இஷ்டம் தான். அது இல்லாமல் இன்னும் நல்லது. ஸோ இந்த கஷாயம் எங்கள் வீட்டில் வாரத்துக்கு 4 நாள் போட்டுருவாங்க. காலையிலே மார்னிங்கே போட்டு வச்சுருவோம். அண்ட் மார்னிங் போட்டுட்டு அது ஹோல் டே அப்பப்போ ஒரு 30 ml அது மாதிரி குடிச்சிட்டு வருவோம், ஒரு 3 வேளைக்கு. ஸோ வாரத்தில் 4 நாள் 3 வேளை அதை குடிச்சிட்டே வருவோம். அண்ட் இந்த கொரோனா டைம்ங்கிறதுனால மேக்ஸிமம் எல்லா நாளுமே எங்கள் அம்மா அதை போட்டுட்டு வருவாங்க. ஸோ நான் இதை இடித்து வச்சுக்கிறேன். இப்போ நான் அந்த பாத்திரத்தில் ஒரு 4 டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த கஷாயமுக்கு இந்த போட வேண்டிய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணிவிட்டு அது 3 டம்ளர் தண்ணியாக அது வற்றணும். ஸோ 4 பாகத்தில் ஒரு பாகம் கம்மியாக, ஒரு பாகம் வற்றிட்டு மிச்சம் இருக்கிற 3 பார்ட்ஸ் ஆஃப் அந்த கஷாயம் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ நான் இந்த மிளகையும் தனியாவையும் இடிச்சிட்டேன். ஸோ அதோடு சேர்த்து நான் இந்த இஞ்சியும் நான் வாஷ் பண்ணிவிட்டு அதோடய இடிச்சுக்க போகிறேன். இதை நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இதையும் தூக்கி நம்ம அந்த கஷாயம் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த தண்ணி கொதிச்சுட்ருக்கறல அதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ கூடுமான வரைக்கும் இது மாதிரி மிக்ஸி யூஸ் பண்ணாமல் இந்த குட்டி அம்மியோ அது மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி இடித்து பழகுங்க. அது ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் அந்த எடுத்து வச்சுருந்த துளசியும் கற்பூரவல்லி தழையும் நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போது தனியா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி தனியாவில். அண்ட் துளசியில் நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய இம்யூனிட்டி கொடுக்கக்கூடிய எபிலிட்டி இருக்குது துளசியில். ஸோ இந்த இன்க்ரீடியன்ஸ் எதையுமே மிஸ் பண்ணாமல் நீங்கள் சேர்த்துட்டே வாங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. மெயினாக இந்த தாலிசாதி சூரணம், துளசி அண்ட் கற்பூரவல்லி தழை ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ நிறைய பேருக்கு இப்போ கொரோனாக்கு அப்புறம் பயம். நார்மலாக சும்மா கொஞ்சம் சளி வந்தாலே நம்ம அதுவாக இருக்குமோ இப்படி இருக்குமோ நம்ம பயப்படுறோம். ஸோ அதனால் இதை நீங்கள் தினப்படி நீங்கள் சேர்த்துட்டே வாங்க. உங்களோட டெய்லி ரொட்டீனில் இந்த கஷாயம் இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அண்ட் பார்த்தீங்கன்னா அதில் அந்த துளசியும் கற்பூரவள்ளி தழையும் வாஷ் பண்ணதில் எவ்வளோ மண் இருந்தது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக அதை வாஷ் பண்ணிவிட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். ஸோ தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம துளசி வாஷ் பண்ணி வச்சுருந்த துளசியும் கற்பூரவள்ளியும் தழையும் ஆட் பண்ணிவிட்டு நான் மஞ்சப்பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் இடித்து வச்சுருந்தோம் இல்லையா தனியா, மிளகு அண்டு இஞ்சி, ஸோ இதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். சுக்கு, மிளகு, திப்பிலிலாம் ஆல்ரெடி தாலிசாதி சூர்ணத்தில் இருக்கிறதுனால நான் இதில் ஆட் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தனியாக சித்திரத்தையோ இல்லை அதிமதுரமோ நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். நான் அதை இதோடு சேர்த்து தாலிசாதி சூர்ணம் ப்ளஸ் சித்திரத்தை, அதிமதுரம் உங்கள்கிட்ட அவைலபிளாக இருந்ததுன்னா அதையும் நீங்கள் இடித்து இந்த கஷாயத்தில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். அது நான் சொன்னேன் 4 டம்ளர் தண்ணி நான் ஆட் பண்ணியிருந்தேன். அது 4 டம்ளர் தண்ணி 3 டம்ளர் தண்ணியாக வற்றணும். ஒரு பார்ட் அதில் வந்து வற்றணும். ஸோ 3 டம்ளர் தண்ணியாக கிடைக்கிற வரைக்கும் அதை கொதிக்கணும். ஸோ ஒரு 3 பாகம் தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நான் தாலிசாதி சூர்ணத்தை ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ 4 டம்ளர் தண்ணிக்கு 2 டீஸ்பூன் தாலிசாதி சூர்ணம். ஸோ அந்த அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணேன். தாலிசாதி சூர்ணம் ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் ஃபர்தராக அதை கொதிக்க விட போகிறது கிடையாது. ரொம்ப நேரம் கொதிக்க விட போகிறது கிடையாது. ஒரு 30 செகண்ட்ஸ் to 1 minute அதுக்குள்ளே கொதிச்சா போதும். இது அதான் மார்னிங் நீங்கள் பால் காய்ச்சும் போதே காலையில் இதையும் சேர்த்து போட்டுட்டீங்க அப்படின்னா, எஸ் அவ்வளோதான், நான் ஆஃப் பண்ணிட்டேன். பால் காய்ச்சும் போதே இதையும் சேர்த்து போட்டுட்டீங்க அப்படின்னா ஹோல் டே நீங்கள் உங்கள் ரெகுலர் இன்டர்வல்ஸில் 3 வேளையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 30 ml எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது அது. ஸோ மூடி வச்சுருங்க. நீங்கள் வார்மாக இருக்கணும். ரொம்ப சூடாகவும் குடிக்க வேணாம், ஆறி போயும் குடிக்க வேணாம். ஸோ நீங்கள் எந்த வேலை எடுத்துக்கிறீங்களோ அப்போ மட்டும் லைட்டாக வார்ம் பண்ணி குடிங்க. மொத்தமாக ஃபில்டர் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துடணும்னு அவசியம் இல்லை. அது ஊற இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் தான். ஸோ ஸ்டார்டிங்கே அப்படி எடுத்துடாதீங்க. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் வார்ம் சூடு வந்ததுக்கப்புறமா நான் டம்ளரில் உங்களுக்கு ஜஸ்ட் ப்ரெசன்டேஷனுக்காக காட்டுறேன். இல்லாட்டி 30 ml தான் எடுத்துப்போம். 30 ml நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க, இல்லை இது கொஞ்சம் உங்களுக்கு காரமாக இருந்ததுன்னா மட்டும் கொஞ்சம் தேன் சேர்த்துக்கோங்க. பட் மோஸ்ட்லி அப்படி இருக்காது. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு மட்டும் கொஞ்சோண்டு தேன் சேர்த்து கொடுங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுதான் எங்களுடைய சளி இருமலுக்கான கஷாயம். இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் டெய்லி உங்களோட ரொட்டீனில் இந்த கஷாயத்தை ஒரு ஹேபிட்டாக கொண்டு வாங்க. உங்கள் ஃபேமிலியை ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. தேங்க்யூ அண்ட் ஸ்டே சேஃப்.